ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நல்லது ஒரு வீணை சேனல். இந்த வீடியோவில் பால் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/2 லிட்டர் பால் கூட 200 ml தண்ணியும் சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பால் நல்லா பொங்கி வந்ததுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணியோடையே பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஜவ்வரிசி சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஜவ்வரிசி அங்கங்கே சேர்ந்து நின்றுக்குறோம். ஸோ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அடிக்கடி கலந்து கொடுத்து ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஜவ்வரிசி கண்ணாடி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துட்டுனா நல்லா வெந்து வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒன்று எடுத்து சாப்பிட்டு கூட பார்த்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சேமியாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டணும். சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே சேர்த்ததுமே நல்லா கலந்து விட்டணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக சேர்ந்துக்கிறோம். ரெண்டுமே நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட டேஸ்ட்டுக்கு தக்கன சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் குழிக்கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுகரெல்லாம் சேர்த்து நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறமா லைட்டாக டேஸ்ட் பாருங்கள். நீங்கள் அப்போ சாப்பிட்டு பார்க்கும்போது சரியான அளவு இனிப்பு இருந்தது அப்படின்னா கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து சாப்பிடும்போது நல்லா பாயாசம் தித்திப்பாகவே இருக்கும். நம்ம கரெக்டான அளவு சேர்த்தோம் அப்படின்னா சாப்பிடும்போது அப்படியே இனிப்பு டேஸ்ட்டு கம்மியாகிற மாதிரி தெரியும். ஸோ ஃபைனலாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான பால் பாயாசம் ரெடி ஆயிரும். ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. அப்போ தான் பால் பாயாசம் ஆறி வரும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.